பேசிட்டு வந்தேன். பெருமாள் மலை அது ஒரு ஃபோன் வந்துருச்சு. நண்பர் ஸ்டீஃபன் ரவிச்சந்திரன் ஃபோன் பண்ணாங்க. அவரோட வேனில் சூசைட் பாயிண்ட் அந்த பக்கம் சுற்றி பார்க்க போயிட்டாங்களாம். கம்பெனியில் அப்படிங்கிறதுனால நான் கீழே இறங்கிட்டேன். நல்ல அருமையாக இருக்குது. மரங்களெல்லாம் பார்க்கணும். அப்படியே ரசித்து பார்க்குறதுனா என்ன, அந்த இயற்கை, அந்த பச்சை பசு, அந்த மரங்கள், இது நம்ம வசிக்கக்கூடிய இடத்துல இவ்வளோ மரங்களை நம்ம பார்க்காததுனால நமக்கு ஒரு பிரமிப்பாக, ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையை கொடுக்குது. இதே இடத்துல வசிக்கிறவங்களுக்கு அது ஏன்னா தினம் அதை பார்க்கறதுனால அது அவங்களுக்கு சாதாரணமான ஒரு விஷயமாக இருக்கும். என்றோ ஒரு நாள் இந்த இடத்துக்கு வர்றதுனால நமக்கு கண்டிப்பாக கடவுளின் படைப்பு, இயற்கையின் உருவாக்கம் இவ்வளவு அற்புதமாக அழகாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ளே அதை உயிர்த்தலை செய்யுது. கொடைக்கானல் வந்த பிறகு எனக்கு ஊட்டியும் போய் பார்க்கணும், அங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. ஏன்னா இதெல்லாம் திருநெல்வேலிக்கு ரொம்ப தொலைவில் கிடையாது. திருநெல்வேலிக்கு ஓரளவுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சுற்றுலாத்தலம். இத்தனை வருஷமாக இதை இந்த இடத்துக்கு வராமல் மிஸ் பண்ணிட்டேனே அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனதில் ஓடிட்டு தான் இருக்குது. வீடியோவில் நல்லா கிளியராக தெரிஞ்சுதுன்னு தெரியும் எவ்வளோ தூரம் வரிசையாக ஓங்கி உயர்ந்த மரங்களும் மலைகளும் கண்ணுக்குள்ள அப்படியே பதிஞ்சு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். கேமராவில் தெரியல, உயரமாக இருக்குது. மழை நேரத்தில் பைக்கில் வந்தால் ரொம்ப கஷ்டம், குளிர் தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஏன்னா இங்கே எந்த இடத்துலையுமே ஒதுங்கி நிற்பதற்கான வாய்ப்புகள், வழிகள் கிடையவே கிடையாது. ரொம்ப நைட் ட்ராவல் ரெகுலராக கேபு டிரைவர்ஸ், ட்ராவல்ஸ் இந்த மாதிரி புக் பண்ணி வர்றவங்களுக்கு அவங்க ரெகுலராக அந்த டிரைவர்ஸ் போகிறவங்களா இருந்தால் நைட் ட்ராவல் நல்ல விஷயம்தான். அதை தவிர்த்து புதுசாக வர்றவங்க அது ஒரு என்ஜாயபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நைட் ட்ராவல் வந்தாங்க அப்படின்னா, பனி ரொம்ப அதிகமாக இருந்தால் காரில் நமக்கு உள்ள ஏசி போட்டு ஹீட்டு போட்டு அந்த மிஸ்ட்டு கண்ணாடியில் படியாத அளவுக்கு வாய்ப்பு இருந்தால் அதில் வரலாம். அப்படி இல்லாதவர்கள் கண்டிப்பாக அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இருட்டுவதற்கு முன்பாக போய் சேரக்கூடிய இடத்துல போய் சேர்ந்துட்டோம் அப்படின்னா நமக்கு பயணம் மிக எளிமையானதாக கூட இருக்கும். ஆனால் காரில் வந்தால் ரொம்ப நல்லது, நல்லா சுற்றி பார்க்க முடியும். காரில் வரும் பொழுது இரண்டு புறமும் முன்னும் பின்னும் நம்ம நல்ல வியூ கிடைக்கும். வேனில் வரும் பொழுது இந்த வியூ முன்னாடி உட்காந்துருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. மொத்தமாக வேனில் சுற்றி பார்ப்பதை விட குடும்பமாக ஒரு குடும்பம், இரு குடும்பமாக காரில் பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் எனக்கு பைக்கில் வர்றேன்னு சொன்னதும் ஒரு 4-5 பேர் எனக்கு உள்ளே நல்ல ஐடியா கொடுத்தாங்க. அதில் ஏறும் பொழுது விட இறங்கும் பொழுது நீங்கள் எவ்வளவு கவனத்தோடு இறங்க வேண்டும் அப்படிங்கிறது அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இது ரொம்ப பெரிய இறக்கமாக இல்லை, ஆனால் 40 கிலோமீட்டருமே நம்ம இறங்கி தான் வரோம் மலை மேலிருந்து. ஆனால் ரொம்ப ஸ்லோப்பாக கிடையாது, செங்குத்தான அந்த மாதிரியான இறக்கம் இல்லை என்றாலும் நம்ம பைக்லேயோ கார்லேயோ கியர் டாப் கியரில் 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டருக்கு மேலே வேகத்தோடு வந்தோம் அப்படின்னா நம்ம
சடனாக எதுவும் ஒரு டேர்னிங் வரும் பொழுது நம்மளால் வண்டி கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் ஏறும் பொழுது வந்து ஏற்றத்தில் நம்ம செகண்டு தேர்டு இந்த மாதிரி கியர் போட்டு நம்ம மேலே ஏறி இருப்போம். ஸோ வந்து நம்ம பெட்ரோல் ரொம்ப செலவாக இருக்கும். அப்படி இறங்கும் பொழுது பெட்ரோலை மிச்சம் பிடிக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தோட வாகனத்தை அணைத்து விட்டோ நியூட்ரல் போட்டோ வருவது ஆபத்து. ஏன்னா நியூட்ரலில் வந்து வண்டி ரொம்ப வேகமாக போகும். பிரேக் நம்ம அப்ளை பண்ணும்போது நம்ம எதிர்பார்க்குற இடத்துல நிற்காமல் கொஞ்சம் வண்டி இழுப்பதற்கான வாய்ப்புகள் இழுத்து முன்னாடி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இறக்கம் ரொம்ப இறக்கமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து செகண்ட் கியர் அல்லது தேர்ட் கியர் இந்த மாதிரி போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி எனக்கு 2 பேர் வந்து உண்மையிலே எனக்கு அதை சொன்னாங்க. அவங்க வந்து சொன்னதை நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது சைடில் கைப்பிடிச்சவர் கூட இல்லை. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கீழே ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல பைக்கை நிறுத்தி அங்கே வீடியோ எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சின்ன ரோடு தான். ஸோ அவங்க சொன்ன விஷயம் வந்து நமக்கு உண்மையிலேயே வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பயனுள்ள ஒரு விஷயமாக தான் இருந்தது. நான் அதை அப்படியே அவங்க சொன்ன விஷயத்தை அப்படியே கேட்டு என்னுடைய சாகசத்தை வந்து காமிக்கணுங்கிற எண்ணம் துளி கூட இல்லாமல் மெதுவாக 3வது கியர், பெரிய தூரம் ரொம்ப தள்ளி இருக்கிற பட்சத்தில் 4வது கியர், அதிகபட்ச வேகம் 40. இதிலேயே தான் வந்து போய்கிட்டு இருக்கேன். அதே போல் பயணத்துக்கு வர்றவங்க காரா பைக்கை எதனாலும் வாகனத்தை வருவதற்கு முன்பு சர்வீஸுக்கு ரொம்ப மெக்கானிக் வந்து ஓகே சேஃப் நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி சர்டிஃபை பண்ணால் அந்த வாகனத்தில் வாங்க. சர்வீஸ் விடாமல் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரும். ஏன் அப்படின்னா இங்கே கொடைக்கானலுக்கு பிறகு பெருமாள் மலைன்னு ஒரு ஊர் பார்த்தோம். அதுக்கடுத்தது எதுவுமே இல்லை. வண்டி எங்கேயாவது ஒரு சிறிய பிரேக் டவுன் ஆகிடுச்சு அப்படின்னு கஷ்டம். யாரையுமே வந்து கூப்பிட்டு வர்றது பக்கத்தில் அருகில் யாருமே இருக்க மாட்டாங்க. 20 கிலோமீட்டருக்கு யாரும் இல்லாமல் இருப்பாங்க. 40 கிலோமீட்டருக்கு யாரும் இல்லாமல் இருப்பாங்க. ஹில்ஸில் அதுவும் 40 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் போயிட்டு வரணும் அப்படின்னா நமக்கு எவ்வளவு நேரம் ஆகும், வந்து போகிறவங்களுக்கு எவ்வளவு செலவு செய்ய வேண்டியிருக்கும். வந்து உடனே சரி பண்ண முடியும் என்கிற பட்சத்தில் வந்து அந்த இடத்துலையே வந்து நமக்கு வேலை முடியலாம். இல்லாத பட்சத்தில் என்ன செய்ய முடியும்? சிரமத்தை வந்து கொண்டு வந்துடக்கூடாது. ரொம்ப நம்ம வந்து கவனமாக இருக்கும். வண்டியை நல்ல சர்வீஸ் வந்து எடுத்துகிட்டு வரணும். இந்த இடத்துல இருந்து வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. வலது பக்கத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வாவ் லவ். நான் அந்த இடத்துல வண்டியை ஓரத்தில் கொஞ்சம் நிறுத்திட்டேன். ரோடை கடந்து அந்த பள்ளத்தாக்க லேசாக வீடியோ மட்டும் நான் எடுத்துக்கிறேன். எந்தளவுக்கு தெளிவாக தெரியுதுன்னு தெரில, பார்க்கலாம். ஸோ 10 நிமிஷம் 9 நிமிஷம் பேசிக்கிட்டே வந்திருக்கேன். பரவாயில்ல. பாருங்கள், க்ராஸ் பண்ணிட்டேன். என்ன தனியாக வர வந்திருக்கிறதுனால குரங்குலாம் நிறைய நடமாடுது. பயமாக இருக்குது இறங்குறதுக்கு. இது ஃபுல்லாக வந்து அப்படி பள்ளத்தாக்கு மாதிரி கீழே அப்படி இறங்கி போகுது. நம்ம எதுவும் இறங்கி நடந்துலாம் போக முடியாது. ஃபுல்லாக மரங்கள் தான். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மலைகளாக தெரியுது. வாவ். சுற்றி காமிக்கிறேன் என்னுடைய அந்த வாகனம். தாண்டிக்குடி காவல் சரக எல்கை முடிவு.
சூப்பராக இருக்குது. இது என் ஃப்ரெண்டோட புல்லட்டு. என்கிட்ட வந்து ஸ்ப்ளெண்டர் தான் இருக்குது. இது எனக்காக சர்வீஸ் விட்டு எடுத்து கொடுத்தான். இந்த பைக்கில் தான் போயிட்டு வந்துட்டுருக்கேன். அதே போல் நிறைய இடங்களில் என்ன போர்டு வச்சுருப்பாங்க அப்படின்னா கீப் லெஃப்ட் அப்படின்னே வச்சுருப்பாங்க. ரோட்டில் ரோட்டு நடுவில் வந்து ஒரு போர்டு போட்டிருக்காங்க. நம்ம போர்ட்டை தாண்டாமல் கீப் லெஃப்ட் அதை ஃபாலோ பண்ணி போகும்பொழுது எந்த ஒரு அசம்பாவிதம் ஏற்படாது. அது வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி போகணும். அது ஒரு சிலர் வந்து வேகமாக வந்து அந்த கோட்டை தாண்டி வாகனத்தில் வர்றாங்க. அந்த வீடியோவில் நான் வரும்போது 2-3 காரில் பார்த்தீங்கன்னா தாண்டி வரும்பொழுது அது ஏதாவது ஒரு ஆப்போசிட்லேயும் அதே மாதிரி ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா வண்டியை கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம். அதனால் இந்த மாதிரி இடங்களுக்கு வாகனத்தை ஓட்டிட்டு வரவங்க வந்து இந்த சாலை விதிகளை முழுமையாக வந்து கடைபிடிக்கணும். அதனால தான் நமக்கு வந்து லைசன்ஸ் போடுறதே லேண்டர் போட்டு 30 days கழித்து தான் நம்ம வந்து இதை போட்டிருக்காங்க. போர்டு பாருங்கள், இடதுபுறமாக செல்லவும் கீப் லெஃப்ட். இந்த மாதிரி நிறைய இடங்களில் போர்டு வச்சுருக்காங்க. சரியாக ஃபாலோ பண்ணுங்க. செய்யலை, அதனால் தெரில. இல்லைன்னா நான் அதை கூட ஆன் பண்ணி ப்ளே பண்ணிகிட்டே வந்திருப்பேன். என்னோடய ஃபேஸ்புக்லையாவது அப்லோட் பண்ண வேண்டியது பெரிய வீடியோவாக இருக்கும். முன்னாடி ஒரு மதுரை பஸ் ரோடை கிராஸ் பண்ணி இந்த பள்ளத்தாக்கு பகுதியை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது பஸ் எனக்கு கடந்து போணுச்சு. டிரைவிங் வந்து தெரிஞ்சவங்க இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து ட்ரைவ் பண்ணி பார்க்கணும். ரைடர்ஸுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சாலை ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். எனக்கு வந்து கொஞ்சம் கார் பயணம் செய்தால் கொஞ்சம் பிடிக்காது, ஒத்துக்காது. அதனால் நான் எங்கே போனாலுமே ட்ரெயின் அல்லது பைக்கில் தான் போவேன். ஸோ கொடைக்கானலுக்கு ட்ரெயின் ஃபெசிலிட்டி இல்லைன்னா இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம வந்து வர்றதை விட ட்ரெயினில் வந்துருக்கேன் கண்டிப்பாக. ஆனால் இந்த மீட்டிங்க்கு கண்டிப்பாக வந்தே ஆகணும் அப்படின்னு ஒரே முடிவு இருந்ததுனால நான் பைக்கில் வந்துட்டேன். திருநெல்வேலியிலேருந்து நான் என்னுடைய வீட்டிலேருந்து கொடைக்கானல் வரக்கூடிய தூரம் பார்த்திங்கன்னா 263 கிலோமீட்டர். 26ஆம் தேதி நான் ஞாயிற்றுக்கிழமை மதியானம் ஒரு 12 மணிக்கு கிளம்புறேன். கொடைக்கானலில் நான் புக் பண்ணியிருந்த ரூம் வந்து கரெக்டாக 7 மணிக்கு வந்து சேர்ந்தேன்.
1 2 இடங்களில் ஒரு 2 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் அந்த மாதிரி மதுரை வரைக்கும் ஒரு 2 இடத்துல மட்டும் ஒரு 2 மினிட்ஸ் வண்டியை ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் திரும்ப வந்தேன். பத்தலகுண்டு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து ஒரு 45 மினிட்ஸ் கொஞ்சம் பைக்குக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டேன். அண்ட் தென் கொடைக்கானல் உள்ளே வருவதற்கு முன்பாக ஒரு இடம், எந்த இடம் கரெக்டாக எனக்கு ஞாபகம் இல்லை. அங்கே நிறைய கூழ் வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே ஒரு கம்பங்கூழ் மோர் குடிச்சிட்டு மதியானம் சாப்பிடல. அந்த ஒரு 3:30க்கு ஒரு கம்பங்கூழ் குடிச்சிட்டு லேசான ஒரு ஏக்கம் அங்கேருந்து கிளம்புனேன். கொடைக்கானல் மலையில் ஏறிட்டு இருக்கும்போது இடையில ஒரு பகுதி, அந்த ஏரியாவும் தெரில, அதோட ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீ டைம் ஷாப் இருந்தது. டீ டைம் நம்ம தமிழ்நாட்டோட வந்து ஒரு பெரும்பான்மையாக மக்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு ஃப்ரான்ச்சைஸி நிறைய இடங்களில் கொடுத்துருப்பாங்க. அவங்க அந்த இடத்துல டீ டைம் ஷாப் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே போயிட்டு ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு அங்கே கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் ரெஸ்ட்டு பைக்கு. ஏன்னா நான் ஹில்ஸில் ட்ரைவ் பண்ணுறதுக்கு ஆர்வமாக தான் இருந்தேன். இருந்தாலும் பைக்குக்கு கொஞ்சம் நம்ம ரெஸ்ட்டு கொடுத்துருவோம் கொடுத்தாச்சு. ஒரு நாலு ஒரு 7 மணிக்கு வந்து நான் கொடைக்கானல் போய் சேர்ந்தேன். நல்ல பாட்டு லாட்ஜிலேயே சாப்பிட்டாச்சு. போன உடனே ஒரு டீ ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்புறம் டின்னரும் உடனே கொண்டு வர சொல்லிட்டேன். சாப்பிட்டுட்டு வெளியில் வந்து லைட்டாக ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கி வச்சுருந்தேன். ஏன்னா ஒரு வேளை காலை நேரத்தில் வந்து பசிச்சது அப்படின்னா எங்கே போய் என்ன வாங்க தெரியல. காலையில் பனி எப்படி இருக்குன்னு தெரியல. முதல் முறை வந்துட்டேன். அதனால் பிஸ்கட் பாக்கெட், சிப்ஸு இந்த மாதிரி வாங்கி, ஏன்னா கீழேருந்து வரும்பொழுது அதை யோசிக்கலை, நான் எதுவுமே வாங்கிட்டு வரல. ஏன்னா கடைகள் எல்லாமே நமக்கு பிரச்சனை இல்லை, 11 மணி வரைக்கும் இருக்குது. ஸோ வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டேன். காலையில் எல்லா இடத்துலையுமே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒரு டைம் சொல்கிறாங்க. அந்த டைம் வந்து ஹாட் வாட்டர் வந்து நமக்கு ரூம்லேயே வந்து கொடுத்துட்றாங்க. மீன்ஸ் டேப்பில் வந்துடும். இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ரூம்லேயும் இருக்காது. நீங்கள் வந்து எல்லா ரூமுக்குமே அந்த டைமில் வந்து நீங்கள் தேவையான ஹாட் வாட்டர் ஆன் பண்ணி குடிக்கலாம். ஹாட் வாட்டரில் தான் நம்மளால இப்போ குடிக்க முடியும். ஏன்னா நார்மல் வாட்டர் வந்து நம்ம ஊரில் ஃப்ரீசரில் வச்சு எடுக்கிற வாட்டர் மாதிரி தான் இங்கே இருக்குது. ஸோ அதனால் நார்மல் வாட்டரே அந்த கண்டிஷனில் இருக்கிறதுனால ஹாட் வாட்டர் தான் ரொம்ப கஷ்டம். ஹாட் வாட்டர் வந்தது, நல்ல ஒரு குடியை குடிச்சிட்டு மீட்டிங் நாளைக்கு 27 நைட்டு ஸ்டே பண்ணுறதுக்கு அங்கேயே எஸ்பி இன்டர்நேஷனல் மீட்டிங் நடந்தது. அங்கேயே நான் ரூம் புக் பண்ணிட்டேன் அசோசியேஷனில். இன்னைக்கு ஒரு பேரணி கொடைக்கானல் லேக் பக்கத்தில் ஒரு சாய்பாபா கோயில், அதுலேருந்து கொடைக்கானல் மெயின் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ஒரு பேரணியாக வந்தோம். பேரணி வந்து இந்த இடத்துல கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட்லேயே எங்களுடைய ப்ரோக்ராம் முடிச்சுட்டு அவங்களுடைய ஊருக்கு கடந்து போய் கொண்டிருக்கிறோம். பனிக்கரன் ஒரு இடம் வருது. ஆபத்தான வளைவு, மெதுவாக செல்லவும். எல்லா இடத்துலையுமே அது போர்டு எங்கெங்கே எப்படி எப்படி போகணுன்றதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் நமக்கு வந்து தெளிவாக அங்கங்கே போர்டு வச்சுருக்காங்க. நம்ம அதை பார்த்து அதை ஃபாலோ பண்ணி போனாலே நமக்கு எந்த பயமும் இல்லை, எந்த ஒரு ஆபத்தும் வராது. ரசிச்சுட்டே போகிறதுனால ஓவர்டேக் பண்ணுற வண்டிகிட்ட நம்ம வாங்கல.
என்னுடைய பைக் இல்லை, அதனால் இதில் அதுக்குரிய மொபைல் ஹோல்டர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நான் இதில் மாட்டி வைக்கலை. எனக்கு இவ்வளோ தூரம் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வருவோம் அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு எண்ணமும் மனசில் இல்லை. இவ்வளோ தூரம் வந்ததில் இந்த இடம் தான் கொஞ்சம் லேசான ஒரு வெளிச்சம், நல்ல ஒரு வெயில் மாதிரியான ஒரு ஃபீல். அடுத்த காற்று அடிச்சுட்டு தான் இருக்குது. உபகரணங்களெல்லாம் வந்து எப்படி கொண்டு போகிறாங்க, எவ்வளோ எக்ஸ்பென்சிவ் ஆகும். இதில் வந்து டிரான்ஸ்போர்ட்டு கொண்டு போய் தான் டிரான்ஸ்போர்ட் வந்து நம்ம கொண்டு போகிறோம். வந்து உண்மையிலே அது நார்மலாக நம்ம ஊர்களில் பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய வாங்கணும் அப்படின்றதுக்கு எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகுது. இந்த மாதிரி இடங்களில் வந்து இது எப்படி பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணுறாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக நிறைய அமௌண்ட் செலவாகும். பெரும்பாலும் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து ரூம் புக் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். முன்னாடியே நம்ம புக் பண்ணி வைக்க வேண்டியது இருக்கும். கடைசி நேரத்தில் பிளான் பண்ணி புக் பண்ணும் பொழுது ஆன்லைனில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா சனி ஞாயிறுகளில் ரூம் ரெண்ட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சீசன் டைமில் கொஞ்சம் ரூம் ரெண்ட் வந்து கொஞ்சம் ஹெவி காஸ்ட்லியாக இருக்கலாம். எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஜனவரி, டிசம்பர் இந்த மாதிரி மாதங்களில் வந்து நல்ல குளிர் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் இந்த கிளைமேட் வந்து இங்கே வந்து ஸ்டேபிளாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கணிக்கவே முடியாதான். பருவ காலங்கள் இருக்கும், ஆனால் திடீரென மழை பெய்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்கலாம். பாருங்கள், ஒரு காரில் ஒரு பையன் என்ஜாய் பண்ணிட்டு போகிறான். டாப்பில் ஓப்பன் இருக்குது அந்த காரில். வீடியோவில் தெரிஞ்சதான் எனக்கு தெரியல. சில திடீர்னு மழை பெய்யலாம். கிளம்பும் போது கூட ஒரு 2 கிலோமீட்டருக்கு சாரல் மழை எதுவும் வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயந்தேன். இல்லை, சீசன் வீக்கெண்ட் சனி ஞாயிறுகளில் தான் வந்து கூட்டங்கள் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம பிளான் பண்ணி வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். மற்ற நாட்களில் வந்து கூட்டங்கள் இருக்காது. கூட்டம் இல்லை அப்படின்னா என்ன ஒரு விஷயம்னா, நமக்கு ரோடு வந்து பிஸியாக இருக்காது. ரொம்ப ஃப்ரீயாக நம்ம ட்ரைவ் பண்ணிட்டு வரலாம். நான் கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை தான் மேலே கொடைக்கானல் மேலே ஏறிட்டு இருந்தேன். ஸோ நான் ஏறக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா ஒரு 5 to ஒரு 4 மணிக்கு 4:30 நான் சொன்னேன்ல, அந்த ஒரு கூழ் முடிச்சேன். அதுக்கு பிறகு தான் நம்ம அந்த பீச்சுக்குள்ளேயே வரோம். ஒரு 4 மணிலேருந்து ஒரு 7 மணி வரைக்கும் டைமிங் வச்சுக்கோங்க. அந்த நேரத்துக்குள்ளே வந்து கடந்து வரும்பொழுது எனக்கு எதிரில் பார்த்திங்கன்னா நிறைய வாகனங்கள்
சிங்கிளாக வந்து யாருமே போன மாதிரி இல்லை. எல்லாமே வந்து டபுள்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிங்கிள் பைக்கெல்லாம் ஏன் போகலை. ஒரு 3 பைக், 5 பைக்கு, 10 பைக்கு இந்த மாதிரி நிறைய கடந்து போச்சு பார்க்குறேன். அதே போல் கப்பல் விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி காடு. கப்புள்ஸ் நிறைய பேர் போனாங்க. அப்புறமா ஃபேமிலி நானும் நிறைய பேர் போகிறத பார்த்தேன். ஆப்போசிட்டில் வந்து நிறைய வாகனங்கள் கடந்து போகிறத பார்க்க முடியுது. இன்றைக்கி நான் திங்கள் செவ்வாய் வீட்டில் கிளம்பிட்டேன். நீங்களே பார்த்துருக்கீங்க, பெரிய லெவலில் ஆப்போசிட்டில் வந்து வாகனங்கள் ஒன்றும் இந்த டைமில் வந்து வரல. ஈவினிங் நேரத்தில் போவாங்களா எனக்கு தெரியல. ஸோ நான் அந்த 3 ஹவர்ஸ் வந்து மேலே நான் போயிட்டுருக்கேன். கண்டினியூஸாக வாகனங்கள் ரொம்ப, அதாவது ஒரு நிமிஷம் ஆப்போசிட்டில் வாகனமே வராமல் அப்படின்னா இருக்காது. அந்த மாதிரி அப்போ எவ்வளோ வாகனங்கள் மேலே இருந்து கீழே இறங்கியிருக்கும். சனி ஞாயிறுக்கு அப்போ எவ்வளோ பேர் அங்கே இருந்திருப்பாங்க, எவ்வளோ கூட்டங்கள் இருந்திருக்கும். அப்போ இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸில் எவ்வளோ கூட்டங்கள் இருந்தால் தான் அது வந்து பார்ப்பதற்கு ஒரு நல்லாயிருக்கும். ஞாயிறில் வரும்போது கொஞ்சம் சேல்ஸ் நிறைய இருக்கும். ரேட்டு எப்படி வச்சுருக்காங்கன்னு தெரியல. அவங்க வாங்கி கொடுத்த கடையில் வந்து கிலோ 100 ரூபாய்க்கு நமக்கு வந்து கொடுத்தாங்க. நல்லா இருக்குது சாக்லேட். நிறைய பேர் ஃப்ரீயாக வந்து வாங்கிக்கிறோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேனில் வந்து வாங்குறது வந்து அந்த சாக்லேட் வந்து அவங்க பர்சனலாக வாங்குறதுக்கு போயிருக்காங்க. அதாவது 4 கிலோ 100 ரூபாய்க்கு வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். அந்த 4 கிலோ சாக்லேட் 350 ரூபா வரைக்கும் சொல்லக்கூடிய கடைகள் வந்து அது இருக்குது. அப்போது அந்த தெரிஞ்ச காசு வந்து நமக்கு உண்மையிலே ஒரு குறைந்த விலையில் வந்து நமக்கு வாங்கி கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். நிறைய கடைகளில் பார்த்து வச்சுருக்கோங்க. இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கேரட்லாம் பார்த்திங்கன்னா அதோட பச்சை பசைல்னு அதோட இலைகளோடு அப்படி இருந்தது. எதுவும் வாங்கலை. ஏன்னா ஏற்கனவே நான் 2 நாளைக்குரிய துணிகள்லாம் கொண்டு வந்துருந்ததுனால ஒரே ஒரு பேக் தான் வச்சுருந்தேன். பின்னாடி வச்சுருக்கேன், போட்டுருக்கேன். நிறைய லக்கேஜ் நம்ம கொண்டு சிரமமாக இருக்கும். நம்ம லாங்காக போகணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வாங்கிக்கல. சாக்லேட்ஸ் வாங்கியிருக்கேன். தென் தேயிலை. இது தேயிலை இங்கே கொஞ்சம் ஃபேமஸ். சாக்லேட்ஸ் கீழே வந்து வர்க்கி வரும். வர்க்கி ஒரு சில கடைகள் வச்சுருக்காங்க. ஜெர்க்கின்னு, ஸ்வெட்டர் இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் சீப்பாக வந்து கிடைக்கும். 2 விஷயமாக இருக்குது. நம்ம இங்கே உள்ள ஆட்கள், நம்ம ஆட்கள் வந்து வச்சுருக்க கடைகள் இருக்குது. அவங்க வச்சுருக்கிறது அவங்க வந்து கொஞ்சம் எல்லா குவாலிட்டிலையுமே வச்சுருக்குறாங்க. சேம் டைம் நமக்கு பார்கெனிங் பண்ணுற மாதிரியான ஒரு வாய்ப்புகளும் வந்து இருக்குது. இதே இது திபெத்தியன்ஸ், திபெத்திலேருந்து வந்துருக்காங்க. அவங்க இங்கே வந்து செட்டில் ஆகிருப்பாங்க. பல வருடங்களுக்கு முன்பாக வந்திருப்பாங்க. 2 தலைமுறைகளும் இருப்பாங்க. அவங்களும் வந்து கடைகள் வச்சுருக்குறாங்க லேக் பக்கத்தில். திபெத்தியன்ஸோட ஷாப்பில் பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா தமிழ் பேசுகிறாங்க. லாங்குவேஜ் பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் நோ பார்கெனிங். அங்கே ஒரு நண்பர் வந்து ஒரு ஸ்வெட்டர் வாங்கியிருக்காரு. நாங்கள் வாங்கின ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அரௌண்ட் 200, 220 அந்த மாதிரி தான். ஆனால் அந்த திபெத்தியன்ஸ் ஷாப்பில் பார்த்திங்கன்னா 400 ருபீஸ். ஸோ ரேட்டும் நான் ரேட் அதிகமாக சொல்ல வரல. ஏன்னா
குவாலிட்டியான ப்ராடக்ட் மட்டும்தான் லிக்கர் வச்சுருப்பாங்களாம். நம்ம 2-3 வெரைட்டியில் இருக்காது. ஸோ அதனால் வந்து அவங்க ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படி சொல்லி மாஸ்டர் தான் சொன்னாங்க. வேறு நாங்கள் இங்கே எதுவும் பார்க்கல. கிளைமேட் ரொம்ப அருமையாக இருக்குது. நாங்கள் வந்து அன்றைக்கி நல்ல சில்லுன்னு இருக்குது. வெளியில் வந்தோம் அப்படின்னா சும்மா வாயை ஊதுனாலே புகையாக போகிற மாதிரி அந்த அளவுக்கு நம்ம உடம்புல உள்ள ஹீட் வெளியே போகும்போது அந்த பனியோட சேர்த்து புகை மாதிரி வந்தது. ஊதி ஊதி சந்தோஷமாக இருக்குது. ஒரு சில்லான ஒரு இடத்துல வந்துருக்கோம். அதில் கூட பார்க்குற மாதிரி நல்லா இருக்குது. என்னோடய மொபைலில் எவ்வளோ மெமரி இருக்குன்னு தெரியல. அதனால் நான் இதோட ஆஃப் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது திருநெல்வேலி போய் சேர்ற வரைக்கும் எனக்கு சார்ஜும் இருக்கணும். ஏதாவது சாங் ப்ளே பண்ணிக்கிட்டே நான் வந்து வருவேன். அந்த பைக்கு கொடுக்கும்போது முக்கியமான விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, ஃப்ரண்ட் பிரேக் வந்து டேர்னிங்கில் வந்து அப்ளை பண்ணிடாதீங்க, கவனமாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். நான் வந்து 18 வயசு கரெக்டாக ஆகணும். நான் பைக்கு ஓட்டி படிச்சிட்டேன். நான் பைக் ஓட்டி பழகும் பொழுதே வந்து பேக் பிரேக் ஃப்ரண்ட் பிரேக் ரெண்டுமே அப்ளை பண்ணியே வந்து படித்தேன். நம்ம வந்து பைக் ரைடர்ஸ் அந்த பைக் வாங்கும்போது அந்த மேனுவலில் வந்து போட்டிருப்பாங்க. நான் சுசுக்கி வந்து அப்பா வாங்கும்பொழுது அந்த மேனுவலில் பார்த்தப்போ அதில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, ஃப்ரண்ட் பிரேக் பேக் பிரேக் ரெண்டுமே ஒரே சமயத்தில் ஒரே மாதிரியாக அப்ளை பண்ணணும். பேக் பிரேக் அதிகமாகவும் ஃப்ரண்ட் பிரேக் கம்மியாக அது கூட ப்ராப்ளம் இல்லை. பேக் பிரேக்கு கம்மியாகவும் ஃப்ரண்ட் பிரேக் அதிகமாகவும் அப்ளை பண்ணும்பொழுது பைக்கு ஸ்கிட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம இடத்த பொறுத்து 2 பிரேக்குமே வந்து ஈவனாக அப்ளை பண்ணும்போது ஒரு கரெக்டான ஒரு இடத்துல வந்து பைக் நிற்கும் நம்ம எதிர்பார்க்குற இடத்துல. ஸோ மைலேஜும் நல்லா இருக்கும். நீங்கள் வெறும் பேக் பிரேக் மட்டும் அப்ளை பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு பிரேக் தான் வந்து 2 வீலையும் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அதனால் அப்படியே ஓட்டி படிச்சுட்டேன். எப்போவுமே நான் பிரேக் அப்ளை பண்ணும்பொழுது பேக் பிரேக் ஃப்ரண்ட் பிரேக் ரெண்டுக்குமே கை வரும். அது ஒரு கொடுத்துருந்தாங்க. அது கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்க. இங்கே ஃப்ரண்ட் பிரேக் வந்து இடம் பார்த்து தான் நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். பிளானிங்கில் வந்து நான் ஃப்ரண்ட் பிரேக் வந்து அப்ளை பண்ணவே இல்லை. எனக்கு பைக் ஓட்டுறதும் ரொம்ப பிடிக்கும். இந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனை தெரியுதா, இப்போ தான் பாடியில் வந்து ஹீட் தருந்த மாதிரி ஒரு ஓகே. ஆல்மோஸ்ட் எல்லா விஷயங்களையும் அப்படியே பேசிகிட்டே வந்துட்டேன். சாலையிலும் வாகனத்திலும் முழுமையாக கவனத்தை செலுத்தி குறைந்த வத்தலை கொண்டு வந்து 29 கிலோமீட்டர் இருந்து போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ பார்த்தோம், 40 ஏதோ ஓட்டிருக்கோம். அதே மாதிரி சொல்ல மறந்துட்டேன். இங்கேருந்து பார்க்க முடியுது அந்த மலை மேலே ஒரு புகையாக நான் இரவு நேரத்தில் தான் கொடைக்கானலுக்கு பக்கமாக போனேன். ஒரு 6:30 மணிக்கு நான் 30-35 அந்த மாதிரி நேரத்தில் கொடைக்கானல் நெருங்கி மலையில் ஏறிட்டு இருக்கும்போது இந்த மலைப்பகுதியில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட நான் என்னுடைய கணிப்புப்படி ஒரு 5 கிலோமீட்டர் அல்லது 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு தீ இறங்கிட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே ஒரு நேராக ஒரு கோடு போடுற மாதிரி அப்படியே தீ இறங்கிட்டு. அப்படியே என் ஃப்ரெண்ட்கிட்ட பேசிகிட்டே நான் போனேன். அப்போ அவன் தான் சொன்னான், இந்த மாதிரி மலைகளில் வந்து இப்படி தீ எறிகிறது வந்து அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் அப்படிங்கிற மாதிரி. வேகம் 30 அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம 30 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும். இதில் ரொம்ப வேகமாக போகக்கூடாது. இல்லை அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு நம்மளுடைய வாகனத்தில் உராய்வு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். டயர் தேய்மானம் கம்மியாக இருக்கும். அதே போல் மைலேஜும் ஓகே ரொம்ப மோசமாக இருக்கும்.
வாழைகிரி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கேன். அந்த வாழைகிரியில் தான் வந்து டீ டைம் இருந்தது. டீ டைம் அந்த முன்னாடி ஒரு வீடியோ எடுத்து அதில் பேசிட்டே வந்தேன். டீ டைமில் தான் டீ ஷாப் டீ முடிச்சுட்டு ஒரு 45 மினிட்ஸ் வந்து அதை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வண்டிக்கு ரெஸ்ட் கொடுத்து கிளம்பேன். அந்த போர்டு வச்சு டீ டைம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மேலே வந்து அவர் வீட்டுக்காக செட் பண்ணியிருக்காரு. அது அவர் வீட்டு கீழே வந்து டீ ஷாப் இந்த இடத்துல நிற்கலை. என்கிட்ட கையில் கேஷ் எதுவுமே இல்லை. அவங்க ஜிபே வச்சுருக்காங்க. இருந்தாலும் சாப்பிடக்கூடிய நேரம் ஆயிடுச்சு. வத்தலத்தில் போயிட்டு ரெடி நேரம் உணவு சாப்பிட்டு கிளம்பலாம் அப்படின்னு தொடர்ந்து இருக்கேன். சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் தூரம் தள்ளி எங்கேயாவது பேக் பண்ண வீட்டு வச்சுக்க வேண்டியதான். ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு உடனே போய்க்கிறோம்னா வண்டியில் உட்காந்துக்கிட்டே ஒரு ஃபோட்டோ நினைக்கிறேன். காட்சி பொறுத்து வாகனம் முற்பட்டு ஆபத்தான வழிகள் மெதுவாக போனால் மட்டும்தான் இந்த போர்டை படிக்கவும் முடியும். வேகமாக வந்தீங்க அப்படின்னா இந்த போர்டு நம்ம பார்ப்போமே வழி அதில் என்ன எழுதிருக்கு அப்படிங்கிறத படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வேகமாக கடந்து போயிடும். படிக்கக்கூடிய அளவுக்கு வேகத்தோடு தான் அதை நம்ம வரணும். இந்த மாதிரி இடத்துல வாகனம் ஓட்டும்போது நமக்கு நார்மலாக போடுற ரோட்டில் இந்த மாதிரி இடத்துல வாகனம் ஓட்டும்போது நமக்கு ஒரு வேகம்ங்கிறது நிச்சயமாக வரதான் செய்யும். அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிடணும். செல்ஃப் கண்ட்ரோல் மிக முக்கியம். உயிர் பாதுகாப்பு மதுருந்து விட்டு வாகனம் ஓட்டாதுன்னு போட்டிருக்காங்க. அது மிக முக்கியமான விஷயம். இந்த ஹில்ஸ் ஏரியாவில் குளிர் பிரதேசத்தில் குளிர் தாங்க முடியாமல் ட்ரிங்க்ஸே பண்ணாத ஆட்கள் கூட சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம். போதையில் மதுருந்து விட்டு வாகனம் ஓட்டாமல் இருப்பது உங்களுக்கும் ஆபத்து. உங்களை நம்பி வருகிறவர்களுக்கும் ஆபத்து. உங்களை நம்பி இருப்பவர்களுக்கும் ஆபத்து. உங்களுடைய பாதுகாப்பற்ற வாகனத்தை ஓட்டி வருவதனால் எதிரில் வருபவர்களுக்கோ அல்லது பாதசாரிகளுக்கோ அந்த இடத்தில் வரக்கூடியவர்களுக்கோ ஆபத்து. அதே நேரத்தில் வந்து சில நேரத்தில் பார்த்திங்கன்னா குரங்குகள் வந்து அதிகமாக ஈவினிங் மலை ஏறினதுனால எப்படியும் நான் வந்து ஒரு 500 குரங்காவது பார்த்துருக்கேன். கூடவே இருக்கும். எல்லா குரங்கும் வந்து ரோட்டு ஓரத்தில் தான் வந்து உட்காந்துருக்கு. ஆப்போசிட்டில் வரிசையாக வாகனங்கள் போய்கிட்டு இருந்தது. என் சைடில் வந்து நிறைய வாகனங்கள் வந்து இல்லை. அதனால் நான் மேலே ஏறக்கூடிய பகுதியில் தான் இடது புறம்னா பார்த்திங்கன்னா குரங்குகள் வரிசையாக ரோட்லேயுமே உட்காந்து கவனம் இல்லாமல் வாகனத்தை ஓடும்போது அந்த குரங்குகளுக்கும் வந்து பாதுகாப்பற்ற முறையில் இருந்துடக்கூடாது. எல்லாத்தையுமே வந்து கவனமாக வச்சுக்கணும். இந்த இடத்துல கூட ஒரு குரங்கு உட்காந்து உரமாக ஒரு 4 குரங்கு உட்காந்துருக்கு. ஆமாம், 500ங்கிறது நான் குறைவாக தான் சொல்லியிருக்கேன். ஒரு 1000லேருந்து 2000 குரங்கு கூட இருக்கலாம். ஒரு ரோட்டில் உட்காந்து அதுவுமே போர்டுகள் வச்சுருக்காங்க. விலங்குகள் நடமாடும் போது பாதுகாப்பாக போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இன்னொரு விஷயமும் அந்த பாஸ்ட் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் அதை சொல்ல மறந்துட்டேன். கொடைக்கானல் அப்படிங்கும்போது இந்த கொடைக்கானலை சுற்றி சுமார் 220 கிராமங்கள் இருக்கலாம். நான் என்ன கேட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு இந்த கொடைக்கானலை சுற்றி பார்ப்பதற்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். இங்கே தற்கொலைப்பாறை, சூசைட் பாயிண்ட் பெரும்பான்மையான பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. நிறைய படங்கள்லேயும் வந்திருக்கு. அதை தவிர இங்கே வந்து கிளைமேட் தான், வேறு எதுவுமே இல்லை பெருசாக. ஒரு சில இடங்களில் வந்து ஃபால்ஸுலாம் இருக்குது. இது வந்து கிராமங்கள் 220 கிராமங்கள் சொன்னாங்க நினைக்கிறேன். சுற்றி இருக்குது.
சோம்பேறித்தனமான வாழ்க்கை இல்லாமல் நம்ம கடந்து போகிறோம். பாருங்க எவ்வளோ வேகமாக போகிறாங்க. அதனால் நம்ம பிள்ளைங்களுக்கு அதை கற்றுக் கொடுக்குறது தவறு இல்லை. இல்லை இந்த ஒரு விஷயத்தில் நம்ம போகிறோம். இதோட எல்லா சூழ்நிலைகளையும் எல்லா கால சூழ்நிலைகளையும் வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு வர வேண்டும் மாதிரியான இடங்களுக்கு நம்ம கண்டிப்பாக வந்து அழைத்து வர வேண்டும். பயன்படக்கூடாது. இதற்கான தேவையான உபகரணங்கள் நம்ம மருந்துகள் எல்லாவற்றையுமே நம்ம முன்னெச்சரிக்கையான முறையில் வைத்துக் கொள்வது நல்லது. உணவுங்கிற விஷயத்தையும் நம்ம ஒரு நேரத்தில் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு எமர்ஜென்சி அப்படிங்கும்போது நம்ம பக்கத்தில் வருவது கஷ்டம்.